Welcome to Eezytutorials. In this video, we will see graphs and types. So first, graphs. We already classification of data structures. There are two types of data structures. Linear, non-linear. First, primitive, non-primitive. Then, non-primitive, linear, non-linear. So, if linear data structure, if you are in a current point, then the point is added to the previous avo, next avo, ore or point da ungalala move panna mudiyum appadina adu vandu linear data structure. At a time oru edathil irundhu adutha move pandradhukku ungalku more number of options kadachichuna adu non linear data structure. So graph abingiradhu oru non linear data structure. So graphs la graph mooliyama neenga real time entities ku enna relationship irukku abingiradha represent panna mudiyum. So appadina enna ngiradha example paathane ungalku nalla puriyum. Graphs la vandu rendu vishayangal irukku, onnu vandu vertex, innonu vandu edge. Ipo oru analogy eduthukalam, nama ellarume ipo two wheeler layo illa edhula travel pannalume edhukku dependent ah irukkom Google Maps ku. So adhe analogy eduthukalam, ipo Google Maps la irukra cities ellame vandu vertex neenga vechikalam, adha connect pandra road and the path vandu neenga edge nu vechikalam. So appo neenga indha maadhiri mark pannikalam 1, 2, 3, 4, 5 na 5 city eduthukuren appadina idhu dhaan adhula irundhu pora road. Ipo neenga 1 la irundhu 3 ponumna so 2 valiya eppadi polam illana 5 poi 4 poi adutha polam adutha 5 poi 2 poi adutha 3 polam. So indha maadhiri ungalku neriya options irukum, neriya ways la neenga polam. So idhu dhaan vandhu ennaduna graph abingiradhu. Appa graph na rendu vishayam irukum, indha cities ella nama enna nu solluvom appadina vertex in solluvom, plural la sollana vertices. So in the vertex illa the vertices connect pandra and the lines are vandu edges appdin solluvom. So graph appdina set of vertices and the vertices vandu edges mooliyama connect pannirukkom. Vertex appa graph vandu g appdin represent panna indha maadhiri dhaan graph vandu represent pannuvaanga. G is equal to v comma e, appna graph is a something which consists of vertex and edges. So vertex vandu neenga eppadi represent pannalana or set la comma separated ah ipo 5 vertex irukna 1 2 3 4 5 represent pannalam. Edges appadina ipo 1 ku 2 ku nadula irukra and line edge neenga represent pannalana bracket la 1 comma 2 or edge oda ends vandu comma separated ah bracket enclosed ah neenga represent pannalam. So inge edge set la first edge vandu 1 comma 2 adutathu inda edge eduthirukranga. அப்போ இது எப்படி எழுதணும், 1,5. அடுத்தது இது எழுதணும்னா 2,3. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா எட்ஜஸையும் கமா செப்பரேட்டடாக எண்ட்ஸ் ஆஃப் த எட்ஜஸை வந்து ப்ராக்கெட்டில் என்க்ளோஸ் பண்ணி எழுதுறது தான் எட்ஜ் எழுதுகிற மெத்தட். இது எல்லாத்தையும் ஓவராலாக கர்லி பிரேஸில் என்க்ளோஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் எட்ஜ் செட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேர்டெக்ஸ் செட்டும் எட்ஜ் செட்டும் இருக்கிறது தான் வந்து ஒரு கிராஃப். அப்போ கிராஃப் கன்சிஸ்ட் ஆஃப் அ நான் எம்டி செட் ஆஃப் வேர்டிசஸ் அண்ட் அ செட் ஆஃப் எட்ஜஸ் தட் கனெக்ட் த vertex, vertices. So vertex ka innor pair enna appdin pathinga node point, plural form la vandu sollana vertices, the innor pair nodes points. So ipo inda cities irukku appdina and the cities ku roads moolama enna relationship kadaikudhu, eppadi eppadi la connected ah irukku abingiradha represent pandradhu dhaan namak graph use pandrom. So ipo real time ah or road example eduthukkom. இதே மாதிரி நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம், அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். ஸோ ரெப்ரசன்ஸ் த ரிலேஷன்ஷிப் அமாங் என்டிட்டிஸ் இந்த ரியல் வேர்ல்டு தான் கிராஃப். ஸோ இது ஏன் நான் லீனியர் டேட்டா ஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம், இப்போ வந்து ஒன்னுங்கிற நோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தது ட்ராவல்ஸ் பண்ணுறது ஐதர் ஃபைவ்க்கு போகலாம் அல்லது டூக்கு போகலாம், உங்களுக்கு மோர் தென் ஒன் ஆப்ஷன் இருக்குது. இதே இது டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் ரீச் பண்ணலாம், ஃபைவ் ரீச் பண்ணலாம், ஃபோர் ரீச் பண்ணலாம், த்ரீ ரீச் பண்ணலாம். ஸோ ஃபோர் ஆப்ஷன்ஸ் ஒரே இடத்துல கிடைக்குது. அப்போ மோர் தென் ஒன் ஆப்ஷன்ஸ் நெக்ஸ்ட் ட்ராவல்ஸலுக்கு கிடச்சிச்சு அப்படின்னாலே அது வந்து என்னது தான் நான் லீனியர் டேட்டா ஸ்ட்ரக்சர் தான். ஸோ இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஒரு கிராஃப் எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தது தான் அந்த டிரைவிங் மேப்பாக, இந்த சிட்டிஸ் எல்லாம் எட்ஜு, அடுத்தது அதோட ரோட்ஸ் எல்லாம் வேர்டெக்ஸாக. இந்த எட்ஜுக்கு நீங்கள் வெயிட்ஸ் கொடுக்கலாம். ஸோ வெயிட்ஸ் வந்து எதையாவது ஒன்றா டினோட் பண்ணலாம். இப்போ இந்த ரோடு இருந்ததுன்னா டைம் ட்ராவல் டு கவர் த ரோட், ட்ராவல் த ரோட், இல்லைனா டிஸ்டன்ஸ் பிட்வீன் த டூ வேர்டெக்ஸ் கனெக்டிங், இந்த ரோட இங்கேருந்து இங்கே வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸு, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வெயிட்டாக ரெப்ரசன்ட் பண்ணலாம். ஸோ அப்போ ஒரு கிராஃபுக்கு எட்ஜு வேர்டெக்ஸுன்னு கொடுத்து அந்த எட்ஜுக்கு தனியாக வெயிட்டும் இருக்கலாம்.
இப்போ ஏர்லைன் டிராஃபிக் இன்னொரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ ஏர்லைன் டிராஃபிக்னால் நிறைய சிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அந்த சிட்டிஸை வேர்டெக்ஸ்னு வச்சுக்கலாம். அந்த ரெண்டு சிட்டிஸ்க்கு நடுவில் டைரக்ட் ஃப்ளைட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு எட்ஜ் ட்ரா பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ட்ரா பண்ணக்கூடாது. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு கிராஃபாக ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். இப்போ எட்ஜோட வெயிட் வந்து டைம் ஃபார் த ட்ராவல் கொடுக்கலாம், இல்லைனா அந்த ஃப்ளைட் டிக்கெட் காஸ்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கலாம் எட்ஜ் வெயிட்டாக. அடுத்தது கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸாக. ஸோ கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸில் இந்த நோட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வேர்டெக்ஸாகவும், அந்த வயர் கனெக்ஷன்ஸ் இல்லைனா டேட்டா லிங்க்காக, இங்கேருந்து இங்கே நீங்கள் டேட்டா டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து எட்ஜாக ரெப்ரசன்ட் பண்ணலாம். எந்த ஸ்பீடில் உங்களுக்கு கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்கிறத எட்ஜ் வெயிட்டாக அது கொடுக்கலாம். இல்லை எவ்வளோ எம்பி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், இங்கேருந்து அங்கே வயர்ட் நெட்ஒர்க்காக இருந்தால் வயரோட லென்த் என்ன, அந்த மாதிரி என்ன பேராமீட்டர் வேணாலும் லாஜிக்கலாக கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி நீங்கள் எட்ஜ் வெயிட்டாக கொடுத்துக்கலாம். இப்போ எலக்ட்ரானிக் சர்க்யூட்ஸில் வந்து பிசிபி போர்டுன்னு சொல்லிட்டு ரெசிஸ்டர்ஸ் கெப்பாசிட்டர்ஸ்லாம் வச்சு வயர்ஸ் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வயர்ஸ்லாம் எட்ஜஸ், அந்த எலக்ட்ரிக்கல் எலமெண்ட்ஸ் எல்லாமே வந்து வேர்டெக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் ஐசிஸும். அடுத்தது டிரான்ஸ்போர்டேஷன் நெட்ஒர்க்ஸ், ஹைவே நெட்ஒர்க்ஸ், ஃப்ளைட் நெட்ஒர்க்ஸ், இப்போ நம்ம பார்த்த எக்ஸாம்பிள் தான். கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸில் லேண்ட் வச்சுக்கலாம், இன்டர்நெட் எது வேணால் வச்சுக்கலாம். அடுத்தது டேட்டாபேஸில் ஈஆர் மாடல்னு சொல்லுவாங்க, என்டிட்டி ரிலேஷன்ஷிப் டயக்ராம். ஸோ என்டிட்டிஸ் எல்லாமே வந்து ஓவல் ஷேப்பில் வரைஞ்சிருப்பாங்க, அதுக்கு கனெக்ஷன்ஸ் இருக்கிறத வந்து எட்ஜ் மூலமாக இது பண்ணுவாங்க. ஸோ அது ஈஆர் டயக்ராம் வரைகிறதுமே ஒரு கிராஃப் ரெப்ரசன்டேஷன் தான். இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஸோ இப்போ கிராஃப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராஃப்ஸ்லாம் நிறைய அல்காரிதம்ஸ் இருக்கும். இந்த கிராஃபையே இப்போ நீங்கள் இங்கேருந்து 1லேருந்து 3 போகணும் அப்படின்னா உங்களுக்கு நிறையா பார்ட்ஸ் இருக்குது. இப்படி போகலாம், இப்படி போகலாம், இப்படி இப்படி வந்து இப்படி போகலாம், இப்படி வந்து இப்படி போகலாம். ஸோ இந்த நிறையா பாத்ஸில் எந்த பாத் வந்து எனக்கு சூட்டபிளான பாத்து, ஷார்ட்டாக இது இருக்கும், சேஃபாக இது இருக்கும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் செய்கிறதுக்கு நிறையா அல்காரிதம்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு கிராஃபாக நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரியல் டைம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய அல்காரிதம்ஸ் இருக்குது. பிஎஃப்எஸ் டிஎஃப்எஸ்னு ட்ராவல்சிங் அல்காரிதம்ஸ் இருக்குது, அப்புறம் மினிமம் ஸ்பேனிங் ட்ரீனு ப்ரிம்ஸ் க்ரூஸ்கல்ஸ் அல்காரிதம்னு இருக்குது, ஷார்ட்டஸ்ட் பாத் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறது, ஆல் பாத் ஷார்ட்டஸ்ட் பாத் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அது டிஜிக்ஸ்ட்ராஸ், ஃப்ளாய்ட் வார்ஷல்ஸ், அந்த மாதிரி அல்காரிதம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா அல்காரிதம்ஸும் கிராஃப்ஸுக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிராஃப்ஸ்க்கு அல்காரிதம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி டைப்ஸ் ஆஃப் கிராஃப்ஸும் டெர்மினாலஜிஸ் ஆஃப் கிராஃப்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ டைப்ஸ் ஆஃப் கிராஃப்ஸ் பார்க்கலாம். மொத்தம் ரெண்டு டைப்ஸ் பேசிக்கலாக பிரிக்கிறாங்க, டைரக்டட் கிராஃப், அன்டைரக்டட் கிராஃபா. ஸோ டைரக்டட் கிராஃப்னா டைரக்டு. ஸோ இந்த எட்ஜஸில் டைரக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது டைரக்டட் கிராஃப். இப்போ 2க்கும் 3க்கும் இப்படி ஒரு ஆரோ மார்க் போட்டு நான் எட்ஜ் மார்க் பண்ணேன்னா என்ன மீனிங்னா, 3லேருந்து 2க்கு நான் ட்ராவல் பண்ணிக்கலாம், பட் 2லேருந்து 3க்கு என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, ஏன்னா ஆரோ இங்கேருந்து இங்கே தான் இருக்குது. ஸோ உங்களோட எட்ஜில் ஒரு டைரக்ஷன் இருந்துச்சு, இஃப் யுவர் எட்ஜ் இண்டிகேட்ஸ் அண்ட் டைரக்ஷன் தென் இட் இஸ் அ டைரக்டட் கிராஃப். அப்படின்னா நீங்கள் அந்த எந்த டைரக்ஷன் காமிக்குதோ அந்த டைரக்ஷனில் மட்டும்தான் மூவ் பண்ண முடியும், ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் பண்ண முடியாது. ஸோ இப்போ ரெண்டு டைரக்ஷன்லேயும் நீங்கள் மூவ் பண்ணணும்னா அந்த மாதிரி இப்போ 3க்கும் 4க்கும் நீங்கள் ரெண்டு டைரக்ஷன்லேயும் மூவ் பண்ணிக்கலாம். அதை ரெப்ரசன்ட் பண்ணால் இங்கேருந்து ஒரு ஆரமாக இங்கேருந்து ஒரு ஆரமாக இப்படி போட்டிங்கன்னா தான் ரெண்டு சைடில் நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து டைரக்டட் கிராஃப்ஸாக. இதில் வந்து இந்த எட்ஜுக்கு நீங்கள் வெயிட் கொடுத்தீங்கன்னா அது வந்து வெயிட்டட் கிராஃப், வெயிட் இல்லாமல் இந்த மாதிரி பிளெயினாக இருந்தால் அது வந்து அன்வெயிட்டட் கிராஃப். இப்போ அன்டைரக்டட் கிராஃப்னா உங்களுக்கு டைரக்ஷன் மார்க்கே இருக்காது, ஜஸ்ட் ஒரு லைன் தான் இருக்கும். ஸோ வெறும் லைன் இருந்துச்சுன்னா நீங்கள் 2க்கும் 3க்கும் நடுவில் இருந்தால் 2லேருந்து 3க்கு மூவ் பண்ணிக்கலாம், 3லேருந்து 2க்கு மூவ் பண்ணிக்கலாம். ஸோ போத் டைரக்ஷன்ஸ்லேயும் நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் மீனிங். ஸோ டைரக்ஷன் சிம்பிள்ஸ் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு, நீங்கள் போத் டைரக்ஷன்ஸில் மூவ் பண்ணிக்கலாம் வேர்டெக்ஸ் நடுவில் அப்படின்னா அதுக்கு பேர் அன்டைரக்டட் கிராஃப். இதுவும் நீங்கள் வெயிட்டடாகவும் வைக்கலாம், அன்வெயிட்டடாகவும் வைக்கலாம். ஸோ இதுதான் பேசிக் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிராஃப். இன்னும் சைக்ளிக், ஏ சைக்ளிக்னு சொல்லுவாங்க, சைக்கிள் ஃபார்ம் ஆச்சுன்னா சைக்ளிக் இல்லைனா ஏ சைக்ளிக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபர்தராக டெர்மினாலஜிஸில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பேசிக் கிராஃப் டெர்மினாலஜிஸ் பார்க்கலாம். ஸ்டே டியூன் டு ஈஸி டியூட்டோரியல்ஸ், ஷேர், லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் டு ஈஸி டியூட்டோரியல்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.